அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இந்த வீடியோவில் வந்து ப்ளவுஸுக்கு வந்து பீட்ஸ்லாம் வச்சு தைப்பேன். அதுக்கு வந்து எந்த மாதிரியான பீட்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஒரு சின்ன ரிவ்யூ. இது வந்து சில்வர் கலர் பீட்ஸு, ஆவரேஜ் சைஸ் தான். இப்போ வந்து சில்வர் கலரில் நான் நிறைய ஜரி ஒர்க் வரதால் அதில் இப்போ நம்ம கோல்டன் பீட்ஸ் வச்சா நல்லா இருக்காது. அதனால் நான் சில்வர் பீட்ஸ் யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஒரு டைப்பு. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு மணி. இது கொஞ்சம் பெருசு இல்லை, கொஞ்சம் நல்லாவே பெரிய சைஸ் மணி. இது வந்து ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். இந்த சாரீக்கெலாம் சுங்கு அந்த மாதிரி போடுறோம் இல்லையா, தனியாக நம்ம மேனுவலாக போடுவோம். சுங்கு அந்த மாதிரி போடும்போது அதுக்கு நான் இது யூஸ் பண்ணிப்பேன். ப்ளவுஸ்லேயுமே ரேராக எங்கேயாச்சும் வைப்பேன். நான் ஒரு நாட் ரோப்பில் எட்ஜில் அந்த மாதிரிலாம் வைப்பேன் இந்த மணி. இப்போ இது பாருங்கள், இது நான் பஞ்சாகவே இருக்குது, நாங்கள் பிரித்து கொட்டலை. ஒரு சின்ன சைஸ் மணி. இது மெட்டல் கிடையாது, பிளாஸ்டிக் இது. ஆனால் இது வந்து மெட்டலு, இது வந்து பிளாஸ்டிக்கு. இதுவுமே சின்ன மணி. நான் உருவி வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன். இது ஒரு டைப்பான மணி. இப்போ வந்து இதை விட வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் மணி. நம்ம என்ன மாதிரி வந்து இப்போ சமோசா வைக்கிறோம் இல்லை ரிங் மாதிரி வைக்கிறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸ் மணி வச்சா அழகாக இருக்கும். ரொம்ப இல்லை சின்ன சின்ன மைனூடாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி சின்ன சைஸ் மணி வச்சா நல்லாயிருக்கும். இப்போ இது பார்த்தோன்னாக்கா இது வந்து காப்பர் கலர். இது வந்து கோல்டு கலர் கிடையாது, இது காப்பர் கலர். இது கொஞ்சம் தான் தீர்ந்துடுச்சு. எனக்கு நிறைய வாங்க மாட்டேன். ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து பீட்ஸ் வந்து நிறைய வாங்கிப்பேன். இது வந்து காப்பர் கலர். இப்போ காப்பர் கலருமே ட்ரெண்ட் ஆகிடுச்சு, அதனால் இது வந்து காப்பர் கலர். இது நெக்ஸ்ட் வந்து இதுவுமே காப்பர் கலர் தான். இது வந்து ஆரி ஒர்க்கு. ஆனால் சாரீஸ்லையும் நான் யூஸ் பண்ணிப்பேன். ப்ளவுஸ்லேயுமே நான் யூஸ் பண்ணிப்பேன். இது பாருங்கள், இது காப்பர் கலர் தான், ஆனால் கோல்டு கலர் மாதிரி தெரியுது. இதுவுமே அந்த ஒர்க் பண்ணும்போது அந்த எட்ஜஸில் வச்சு தைச்சோம்னாக்கா ரொம்ப அழகாக இருக்கும். அது எப்படி வாங்குவேனாக்கா இந்த மாதிரி பஞ்சாக தான் வாங்கிப்பேன் நான். இதை பாருங்கள், இதுவுமே வந்து இது ஒரு கலர். இதுவும் வந்து காப்பர் கலர் தான். இந்த மாதிரி தான் பஞ்சாக தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பஞ்சாக தான் இருக்கும், இந்த மாதிரி பஞ்சாக தான் கொடுப்பாங்க. இது நமக்கு இது வந்து நான் கொஞ்சம் ஆரியில் கொஞ்சம் வேலை செஞ்சுப்பேன் அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தான் பீட்ஸ் வாங்கிப்பேன். இந்த மாதிரி பீட்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக வாங்கிட்டோன்னாக்கா அவங்க ப்ளவுஸு வாஷ் பண்ணுற வரைக்குமே வந்து போகாது. இந்த மாதிரியான பீட்ஸ்லாம் நான் வாங்கி வச்சுருப்பேன். இன்னும் சில்வர் கலரில் வந்து 2-3 டைப்ஸ் இருக்குது. கோல்டு கலர்லேயும் வந்து கொஞ்சம் மாடலாகவும் இருக்குது. அதெல்லாம் நான் எங்கே வச்சேன்னு தெரியல. எனக்கு ஒரு சின்ன ஐடியா அந்த மாதிரி போடணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் போட்டிருக்கேன்.